கர்த்தாவே, என் சத்துருக்கள் உம்முடைய வசனங்களை மறந்தபடியால் என் பக்தி வைராக்கியம் என்னை பட்சிக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது என்னாகமம் 23 அதிகாரம் 11 வசனம். அப்பொழுது பாலாக் பிலேயாமை நோக்கி, நீர் எனக்கு என்ன செய்தீர்? என் சத்துருக்களை சபிக்கும்படி உம்மை அழைப்பித்தேன், நீர் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தீர் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சாபம் அல்ல, ஆசீர்வாதம் என்பதே. இஸ்ரவேல் ஜனக்கூட்டத்தை சபிக்கும்படியாக பாலாக் என்கிற ராஜா பிலேயாம் என்பவனிடத்தில் கேட்கும்போது, அவன் இஸ்ரவேலர்களை சபிப்பது கர்த்தருக்கு பிரியமானது அல்ல என்றான். கர்த்தரும் பிலேயாமை தடுத்தார். கர்த்தருடைய தூதனானவர் உருவின பட்டயத்தோடு வழியிலே அவனுக்கு எதிராளியாக நின்றார். உடனே பிலேயாமின் கழுதையின் வாயை கர்த்தர் திறந்தார். கழுதை பேசினது. கர்த்தர் பிலேயாமை எச்சரித்தார். பாலாக் ராஜா மறுபடியும் வந்து இஸ்ரவேலர்களை சபிக்கும்படிக்கு அழைத்து சென்றபோது அவன் சபிக்காமல் இஸ்ரவேலர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தான். இதனால் கோபமடைந்த பாலாக் ராஜா, நான் உன்னை சபிக்கச் சொன்னால் நீ ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறீரே என்றான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று என்னதான் யோசனைகளையும் தந்திர திட்டங்களையும் போட்டாலும் தம்முடைய ஜனங்களை சபிக்கிற அதிகாரத்தை யாருக்கும் கர்த்தர் கொடுக்கவில்லை. சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கும் வாய்களாக கர்த்தர் மாற்றுவார். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும்படி செய்வார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய ஜனங்களான எங்களை நீரே பராமரித்து பாதுகாக்கிறீர். எங்களை சபிக்க நினைக்கிறவர்களை ஆசீர்வதிக்கும்படி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன்.